ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், க்ரன்ச்சிங் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டவுட்டை கிளியர் பண்ணிடலாம். நிறைய பேர் வீடியோ கீழே கமெண்ட் போடுறீங்க. என்னன்னு கேட்குறீங்கன்னா, முழுசாக சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் நிறைய டைம் சொல்லிட்டேன். நான் சும்மா இருக்கும்போது க்ரன்ச்சிங் பண்ணும்போது முழுங்கும்போது ஒன்றும் தெரியல. வீடியோக்கு நிறைய போட்டு க்ரன்ச்சிங் பண்ணும்போது முழுங்க முடியல, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நிறைய டைம் சொல்லியிருக்கேன். அதனால் இருந்தாலும் ரிப்பீட்டடாக இதே கொஸ்டின் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்களுக்காக தான் இந்த ஆன்சர். வீடியோவில் பாதி முழுங்குவேன், பாதி துப்பை தான் செய்வேன். ஓகேங்களா? நார்மலாக இருக்கும்போது பொறுமையாக சாப்பிடுவோம். அந்த நேரத்தில் சாப்பிடும்போது எவ்வளோ சாப்பிட்டாலும் தெரிய மாட்டேங்குது. வீடியோவில் நிறைய க்ரன்ச்சிங் பண்ணி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா சேவல் பிராண்ட். ஓகே, நாளைக்கு பிளாக் கலர் ஸ்லேட் பென்சில் தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்லான்னு இருக்கேன் வீடியோ போட்டு. ஓகே, இது பாருங்கள். சூப்பர் ஸ்மெல்லு.